இங்கே இருக்கும் அனைத்து சூரிய குடும்பத்திலும் அனைத்து பரம்பொருளிடமும் இந்த பாக்ஸ் உள்ள கடிகாரம் இருக்கும் என்று சொன்னார் பரம்பொருள். அப்புறம் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சூரிய குடும்பத்தில் கோடியில் கோடி பூமி இருக்கும். இதற்கு அடுத்தபடியாக இருக்கும் இந்த வரிசைக்கு முன்னால் உள்ள வரிசை கோடான கோடி பூமி இருக்கும் ஒரு சூரியனை சுற்றி என்று, அப்படி 1,00,00,000 வரிசை செல்லும் என்று சொன்னார். அப்புறம் இங்கு தெய்வங்களும் மனிதர்களும் மிருகங்களும் வாழ்வார்களா என்று கேட்டேன். இங்கே வாழ மாட்டார்கள். இந்த அனைத்து வரிசையிலும் வாழ மாட்டார்கள். அங்கு உள்ளே நீ வாழும் பிரபஞ்சம் இருக்கிறதல்லவா, இந்த பூமிக்குள்ளே இருக்கிற பிரபஞ்சத்தில் மட்டும்தான், அதுவும் 10 வரிசை சூரிய குடும்பத்தில் மட்டும்தான் தெய்வங்களும் வாழ்வார்கள், மிருகங்களும்